வெல்கம் டு க்ரௌன் டேஸ்டி சமையல். ஹலோ ஃபுடீஸ், நம்ம இப்போ ஒரு பாயசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பாயசம் ஒரு தானியத்தில் செஞ்சது. பொதுவாக இந்த தானியத்தை வீட்டில் யாருக்காவது காய்ச்சல் வந்ததுன்னா அப்போ கஞ்சா செஞ்சு கொடுப்பாங்க. அந்த தானியத்தில் நம்ம இன்றைக்கி பாயசம் செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதை கஞ்சா செஞ்சு தான் சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. எப்படி செய்கிறது நம்ம பார்த்துருவோம். அதுக்கு நம்ம எடுத்துருக்க பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்லி. அடிகனமான ஒரு கடாய் எடுத்துட்டு அதில் பார்லி நான் சேர்த்துருக்கேன். ஒரு 50 கிராம் அளவுள்ள பார்லி சேர்த்து வறுக்க போகிறோம். ஆனால் பார்லியோட கலர் நிறைய மாறக்கூடாது. லைட்டாக அது வறுப்பட்டாலே போதும். அந்த மேலே இருக்க கலர் லைட்டாக பொன்னிறமாக உங்களுக்கு மாறினாலே போதும். அப்போ ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். ஆறின பிறகு இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு கொரகொரப்பான பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பவுடர்னால் ரொம்ப பவுடராக அரைக்க தேவையில்லை. ஒரு நொய் பதத்துக்கு நமக்கு வரணும். இப்போ ரெடி பண்ணியாச்சு. இதை நம்ம ஜலிச்சு இதில் இருக்க மாவை எடுத்துகிட்டு போகிறோம். மாவோடு சேர்க்கக்கூடாது. மாவோடு சேர்த்திங்கன்னா கஞ்சி போல் பாயசம் ஒரு மாதிரி திக்காக மாறிடும். அதனால் இதை ஒரு ஜல்லடையிலையோ இல்லை இது போல் ஒரு வடிகட்டிலையோ சேர்த்து ஜலிச்சு அந்த மாவை எடுத்து தனியாக வச்சுருங்க. அதை கஞ்சிக்கு எப்பயாவது யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இதில் தண்ணி சேர்க்குறோம். தண்ணிக்கு அளவு கிடையாது, தாராளமாக சேர்த்துக்கோங்க. 1/2 லிட்டர் அளவு கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்லியை இதில் சேர்த்துட்டு மேலே அதில் அந்த தூசெல்லாம் இருக்கும், மேலே அப்படியே படிஞ்சு வரும். இதை நம்ம வடித்து எடுத்துகிட்டு போகிறோம். ஃபர்ஸ்ட் டைமில் தண்ணி கொதித்த பிறகு பார்லியை சேர்த்து மேலே இருக்க தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வடித்து எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லைங்களா, மேலே டஸ்ட்டு இருக்குது. அதனால தான் இப்போ இந்த லெவலில் கொதித்து வந்துருச்சு. கொதித்து வந்த பிறகு இது மேலே இருக்க தண்ணியெல்லாம் நம்ம இருக்க போகிறோம். அதாவது இதை நல்லா சொட்டை வடிகட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. மேலே இருக்க தண்ணியை மட்டும் இருத்தாலே போதும். இந்த அளவு இருத்துட்டு திரும்பவும் இதில் தண்ணி ஊற்றணும். 2வது முறை தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சு இதே போல் மேலே நுர பொங்க வந்த உடனே திரும்பவும் அந்த தண்ணியை வடிச்சிடணும். இதே போல் நம்ம 2 முறையோ இல்லை 3 முறையோ திரும்ப திரும்ப செய்யணும். அப்படி செய்கிறதுனால மேலே இருக்க அந்த மாவு எல்லாமே தனியாக வந்துடும். இந்த தண்ணி ஃபர்ஸ்ட்டு தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிடலாம். 2வது தண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த 2வது தண்ணியை உப்பு போட்டு குடிக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதே போல் செஞ்சுட்டு அதற்கு அடுத்தது நம்ம ஒரு 3வது முறை தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு சிட்டிக்கை அளவு உப்பு சேர்த்து வேக வைக்கணும். நல்லா சாஃப்டாக வேகணும். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு 4 விசில் கொடுத்து வேக வச்சுக்கோங்க. இது நல்லா குழைவாக வெந்த பிறகு இது போல் ஒரு பொட்டேட்டோ மேஷர் இருந்ததுன்னா நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை ஜல்லிக்கரண்டி இருந்தாலும் ஜல்லிக்கரண்டியை வச்சு நீங்கள் மேஷ் பண்ணிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு அது மசிஞ்சு வந்துடும். அப்போ தான் பாயசம் கொஞ்சம் திக்காக நல்லாயிருக்கும் நமக்கு டேஸ்ட்டாக குடிக்கிறதுக்கு. இல்லைன்னா பார்லி தனியாக நம்ம சேர்க்கிற பால் தனியாக இருக்க மாதிரி இருக்கும். சாப்பிடும்பொழுது அந்தளவு டேஸ்டியாக இருக்காது. இது நல்லா குழைவாக மாற்றியாச்சு. இப்போ நம்ம இதில் பால் சேர்க்க போகிறோம். நம்ம 50 கிராம் அளவுள்ள பார்லி தான் எடுத்திருக்கோம். அதனால் இதுக்கு ஒரு 200 ml அளவு பால் சேர்த்தாலே போதும். நீங்கள் எவ்வளோ அளவு பார்லி எடுக்கிறீங்க அப்படின்றதுக்கு ஏற்றாற் போல் பால் நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கலாம். 2-3 ஏலக்காவை இடித்து இதனோட சேர்த்துடலாம். ஏலக்காய் தான் சேர்க்கணும் அப்படின்றது இல்லை. குங்குமப்பூ இருந்தாலுமே நீங்கள் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். அது உங்களுக்கு பாயசத்துக்கு ஒரு கலருமே கொடுக்கும். நல்லா இப்போ திக்காய் வந்துருச்சு. பார்லியும் பாலோடு சேர்ந்து நல்லா உங்களுக்கு இது போல் திக்காக மாறி வந்துருச்சு. இந்த சமயத்தில் சர்க்கரை சேர்க்க போகிறோம். சர்க்கரை நான் இன்றைக்கி ஒரு 50 கிராம் அளவு சேர்க்குறேன். சர்க்கரை சேர்க்கும்பொழுது சர்க்கரையில் எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு போட்டு வச்சுருந்த கிராம்போ இதோட சேர்ந்து விழுந்துருச்சுங்க. அதனால அதுதான் அது பிளாக் கலரில் இருந்தது. இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டாச்சு. தாளிப்பு எப்படின்னு பார்த்துடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அது நல்லா சூடேறின பிறகு நெய் அதில் சேர்த்து நெய் உருகின பிறகு முந்திரி பருப்பு சேர்க்கலாம். முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் காஞ்ச திராட்சை இல்லை பாதாமை துருவலாக கூட துருவி சேர்த்துக்கலாம். இதில் வேறு ஏதாவது ட்ரை நட்ஸ் இருந்தாலுமே நம்ம அதையும் நெய்யில் சேர்த்து வறுத்தெடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் கலராக மாறிடுச்சு. நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த பாயசத்தை நான் பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சேஞ்ச் பண்ணிவிட்டு இது மேலே நான் முந்திரி பருப்பு தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து சேர்க்க போகிறேன். சாதாரணமாக நம்ம வீட்டில் செய்யும்பொழுது நம்ம அதே பவுல்லையே முந்திரி பருப்பை தாளித்து எடுத்து சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம டிஸ்பிளேக்கு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால முந்திரி பருப்பை நம்ம மேலே சேர்த்து காண்பிக்கிறோம். ஒரு முறை இந்த பார்லி பாயசம் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகு எந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாலும் நீங்கள் பார்லி பாயசம் தான் செய்வீங்க நிச்சயமாகவே. அதே சமயத்தில் இந்த பார்லி பாயசம் பார்த்திங்கன்னா
நீங்கள் விரத நாட்களில் கூட செஞ்சு சாப்பிடலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.